இன்றைக்கி கேரமல் கஸ்டர்ட் புடிங் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு 50 கிராம் சீனியை ஒரு பேனில் போட்டு அடுப்பில் வச்சிட்டோம்னா அது அப்படியே மெல்ட் ஆகி கேரமல் வந்துடும். அது கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டு இருந்து அப்படியே ப்ரௌன் கலராக மாறி நம்ம கேரமல் ரெடி பண்ணிக்கிறணும். இதை ரெடி பண்ணி நம்ம ஒரு பவுலில் ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அது ப்ரௌன் கலராக மாறி வந்துடும். கடைசியில் ஒரு சொட்டு தண்ணி விட்டுறணும். விட்டு அதை அப்படியே கிண்டி விட்டுக்கிறணும். இது நம்ம இப்போ ஒரு சாப்பாட்டில் கடைசி டெசர்ட்டாக கூட பயன்படுத்திக்கிறலாம். சில ஐஸ்கிரீம் கொடுப்போம், அந்த மாதிரி இல்லாமல் இந்த புட்டிங்கை நம்ம டெசர்ட்டாக கூட பயன்படுத்திக்கிறலாம். அந்த மாதிரி இதை செஞ்சுக்கிட்டோம். செய்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், இது கேரமல் அப்படியே ப்ரௌன் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. அது நல்லா ப்ரௌனாக வந்த உடனே கடைசியில் ஒரு சொட்டு தண்ணி விட்டுறணும். விட்டுட்டு இதை நம்ம ஒரு அப்படி உயரமான ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கிறணும். ஊற்றி அந்த பவுலில் எல்லா பக்கம் படுற மாதிரி சுற்றிட்டு வச்சுக்கிறணும். இப்போ அதை பவுலில் ஊற்றிக்கிறலாம். ஊற்றி அப்படியே சிலாகி வச்சிட்டோம்னா எல்லா பக்கமும் ஒட்டிக்கிறோம். இப்போ 1/2 லிட்டர் பால் அடுப்பில் ஊற்றி அந்த கப்பில் அரை கப் சீனியும் போட்டு அந்த பாலை கொதிக்க விட்டுருவோம். அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரண்டியை போட்டு கிண்டிக்கிறணும், பொங்கி ஊற்றிடாமல் கிண்டி கொதிக்க விட்டுட்டு நான் இப்போ ஒரு பவுலில் 4 டீஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம நல்லா தண்ணி ஊற்றி கிண்டிக்கிறணும். நல்லா கிண்டிக்கிறணும், இல்லாட்டி அப்படியே அடியில் திண்டு மாதிரி அடைஞ்சிரும். நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கும். பால் நல்லா சுட்டு கொதித்து வரும்போது இதை ஊற்றிக்கிடுவோம். இதை நல்லா கிண்டி விட்டு அதில் ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கட்டிப்படாமல் கிண்டிக்கிறணும். முதல்ல சீனியும் போட்டாச்சு, அதுக்கு தேவையான இனிப்பு பார்த்து போட்டுக்கிட்டு அதோட இதையும் போட்டு நல்லா கிண்டிக்கிடலாம். நல்லா கட்டிப்படாமல் கிண்டிக்கிட்டு அடுத்தாப்புல இதுக்கு நான் ஆப்பிள், வாழைப்பழம், முந்திரி, திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் வேறு பழங்களும் போட்டுக்கிறலாம், கிரேப்ஸு இதெல்லாம் போட்டுக்கிறலாம். இன்னும் பழங்கள் விருப்பமானதை போட்டுக்கிட்டு இதை இப்போ என்ன செய்யணும், இதை நல்லா கிண்டிட்டு இந்த பழங்களையும் அதில் போட்டுறணும். போட்டு கிண்டிடணும். கிண்டா நல்லா கட்டியாயிரும். இப்போ நம்ம ஒரு நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த கேரமல் ஊற்றி வச்சுருக்கிற அந்த பவுலில் இதை இப்போ ஊற்றிக்கிறணும். ஊற்றிட்டு அதை அப்படியே செட்டாகி நல்லா நல்லா கூலிங்கில் வச்சு செட் ஆகினதுக்கு பிறகு நம்ம ஒரு டிஷ்ஷில் அதை கவுத்துக்கிட்டோம்னா அந்த ஷேப் கிடச்சிரும். இப்போ நம்ம சேவ் பண்ணிக்கிறலாம். எல்லோரும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.